ஓம் சிவாய நம. நீங்க நல்ல மனசோட தானே உதவி செஞ்சீங்க. நீங்க நல்ல எண்ணத்தோட தானே அந்த உதவிய செஞ்சீங்க. ஆனா, அத ஒருத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னா, தப்பு உங்க மேலயா? நல்லா யோசிங்க. நீங்க செஞ்ச உதவியில் இருக்கிற உண்மையையும், அன்பையும் புரிஞ்சு கொள்ற அளவுக்கு அவங்களுக்கு புத்தி கூர்மையும், அறிவும் பத்தலன்னு தான் அர்த்தம். அதுக்காக நீங்க கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் எண்ணம் தூய்மையாக இருந்து நீங்கள் ஒரு செயலை செய்திருந்தால் அதுக்கு யாரோட அங்கீகாரம் கிடைக்காட்டியும் பரவாயில்ல. எம்பெருமான் ஈசன் உங்கள் செயலுக்கான, உங்கள் எண்ணத்திற்கான பலனை நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்தருள் செய்வான். இப்பொழுது கிடைக்காட்டியும் சரியான நேரத்தில், நீங்கள் எதிர்பார்க்கும் நேரத்தில் அவை உங்களுக்கே வந்து சேரும். ஆக மற்றவங்களை நினைச்சே கோவப்பட்டு வருத்தப்பட்டு உங்கள் காலத்தை கழிச்சிடாதீங்க. ஈசன் பார்த்துக்குவான். எல்லாத்தையும் அவன் மேல தூக்கி போட்டுட்டு தைரியமா சந்தோஷமா இருங்க. ஓம் சிவாய நம.